ஆலயத்துக்கு தேவையான பொக்கிஷங்களை எல்லாம் கொடுத்தது தாவீது. அந்த ஆலயம் எப்படி கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த பிளானை கொடுத்தது தாவீது தான். அந்த இடத்தை வாங்கினது தாவீது. எல்லாமே பாடகர்கள் ஏற்படுத்தினது, ஆசாரிய முறைமை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான். ஆனால் கட்டினது மட்டும்தான் சாலமோனை ஒழிய கர்த்தருக்காக எல்லாவற்றையும் செய்தது யாருன்னு கேட்டிங்கன்னா தாவீது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம செய்கிற எந்த காரியமானாலும் சரி, கர்த்தருக்கு செய்கிற ஊழியமானாலும் சரி, கர்த்தருக்கு கொடுக்குற காரியமானாலும் சரி, கர்த்தருக்காக வாழ்கிற வாழ்க்கையானாலும் சரி, அது எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்? அவர் மேல் உள்ள அன்பு, அவருக்கு நாம் கொடுக்கும் கனம். நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவளை நானும் கனம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அங்கே எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் பிதாவை கனம் பண்ணுகிற ஒரு வாழ்வை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வசனங்கள். ஏதோமில் மீதியானவர்களையும் என் நாமம் விளங்கிய சகல ஜாதிகளையும் வசமாக்கி கொள்ளும்படிக்கு அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார். இதோ உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சைப்பழங்களை ஆலையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து பர்வதங்கள் திராட்சரசமாய் வடிகிறதும் மேடுகள் எல்லாம் கரைகிறதுமான நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். என் ஜனமாகிய இஸ்ரேலின் சிறையிருப்பை திருப்புவேன். அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பலரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன். நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் என்றார். மறுபடியும் கட்டும் தேவன் என்ற தலைப்பில் நான் கர்த்தருடைய வார்த்தையை போதித்து வருகிறேன். நம்முடைய தேவன் மறுபடியும் கட்டுகிறவராக இருக்கிறார். போன வாரத்தில் நாம் என்ன பார்த்தோம் என்று சொன்னால், இயேசு என்ற மூளைக்கல்லின் மேல் தேவன் உங்களையும் என்னையும் கட்டி வருகிறார். இதோ விலையேறப்பெற்றதும் பரீட்சிக்கப்பட்டதுமான விலையேறப்பெற்ற அந்த மூளைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? ஆண்டவராக இயேசுவை தன் குமாரனை அந்த மூளைக்கல்லாக வைத்திருக்கிறார். அந்த மூளைக்கல்லின் மேல் நீங்களும் நானும் என்ன பண்ணப்பட்டு வருகிறோம்? பரிசுத்த ஆவியானவராலே ஆவிக்குரிய மாளிகையாக கட்டப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி பேதுரு எழுதுகிறார். அப்போது நாம் எல்லாருமே ஜீவனுள்ள கற்கள் என்று சொல்லி நாம் போன வாரத்தில் பார்த்தோம். ஆகவே தான் சொன்னேன், நம்ம எப்படி இருந்தாலும் கர்த்தர் நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். ஏற்றுக்கொண்ட தேவன் என்ன பண்ணி வருகிறார்? நம்மை உருவாக்கி வருகிறார். இந்த உருவாக்குதலை தான் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் செய்து கொண்டு வருகிறார். ஆகவே உங்களை எந்த இடத்துல வைக்கணும், என்னை எந்த இடத்துல வைக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுக்கு தெரியும். நம்ம எதற்காக அவர் முன்குறித்தாரோ அந்த நோக்கத்தை என்ன பண்ணுவார்? நிச்சயமாக தம்முடைய நாளில் அவர் நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆகவே நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் என்ன சொன்னார் என்று சொன்னால், அந்த செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை நான் சந்தோஷமாக பார்க்கிறேன். அப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் போதே கர்த்தர் சந்தோஷமாக பார்க்கிறாராம். ஆகவே தானே அவர் சொல்லுகிறார், இந்த அற்பமான ஆரம்பத்தை எவன் அசட்டை பண்ணலாம் என்று சொல்லி. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு காரியத்தை ஆரம்பித்திருக்கும் போது அது ஒரு சாதாரணமான காரியமாக இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, ஆரம்பத்தை பார்க்காத, நீ முடிவை பார். காரணம், நான் ஆரம்பத்தை பார்க்கிற தேவன் அல்ல, முடிவை பார்க்கிற தேவன். உன்னுடைய முடிவு கிராண்ட் ஃபினாலேவாக இருக்கும். ஆகவே அதை நீ பார்த்து என்னை போல சந்தோஷப்படு என்று சொல்லி அங்கே கர்த்தர் சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? எபிரேயரில் எழுதியிருக்கிறது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்று எழுதியிருக்கிறது. அப்போது எந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை அவர் துவக்கினாரோ அதே இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அந்த விசுவாசத்தை பூரணப்படுத்துகிறவராக, அதை முடிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த மறுபடியும் கட்டும் தேவன் என்ற இந்த தேவனுடைய வார்த்தையை போதிப்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். இன்றைக்கு அதே காரியத்தை எப்படி தேவன் மறுபடியும் கட்டுகிறார் என்று சொல்லி ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து ஒரு சில அற்புதமான சத்தியங்களை இன்றைக்கு நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், அந்நாளிலே என்று சொல்லி ஒரு நாளை அவர் நியமிக்கிறார்.
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதை என்ன பண்ண போகிறேன், பூர்வ நாட்களில் இருந்ததை போல நான் ஸ்தாபிப்பேன் என்று சொல்கிறார். இந்த வசனம் மேலோட்டமாக பார்த்தால் புரியாது. இது மிகுந்த ஆவிக்குரிய அர்த்தம் நிறைந்த ஒரு வசனம் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசனமானது 2 விதமான மக்களுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. நீங்கள் 11ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, ஏதேமில் மீதியானவர்களையும் என் நாமம் விளங்கிய சகல ஜாதிகளையும் வசமாக்கி கொள்ளும்படிக்கு, அதுதான் இந்த வசனத்தில் ரொம்ப முக்கியமான வசனம். அதற்கு பிறகு இஸ்ரேல் மக்களுக்கான ஒரு நம்பிக்கையும் இது கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். என் ஜனமாகிய இஸ்ரேலின் சிறையிருப்பை திருப்புவேன். இது நிறைவேறிய ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. இப்பொழுது இந்த 1947க்கு பிறகு பார்க்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், இந்த தீர்க்க தரிசன வசனத்தின்படியே அவர்கள் அந்த இஸ்ரேலை மறுபடியும் கட்டி அவைகளில் குடியிருந்து அவர்கள் இப்பொழுது ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்தில் இருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது இஸ்ரேல் மக்களுக்கு இது நிறைவேறிய ஒரு தீர்க்க தரிசனம், இன்னும் நிறைவேறி கொண்டிருக்கிற தீர்க்க தரிசனம் என்று கூட சொல்லலாம். காரணம் என்ன, ஒரு நாளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுபடியும் எருசலேமில் அங்கே அவர் அரசாள போகிறார். அப்படி அரசாளும் போது அங்கே உண்டாக போகிற மிகுந்த ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. இதோ உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து பர்வதங்கள் திராட்சரசமாய் வடிகிறதும் மேடுகள் எல்லாம் கரைகிறதுமான நாட்கள் வரும். அதாவது செழிப்பு ஏராளம் தாராளமாக இருக்குமா. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உழுகிறது, அப்புறம் அறுக்கிறது, விதைக்கிறது. ஆனால் இது வழக்கமாக நடக்கிறது போல் நடக்காது. அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அறுவடை இருந்து கொண்டே இருக்கும் பொழுது எப்படி விதைக்க முடியும்? அந்த அளவுக்கு அறுவடை இருக்கும். விதைக்கலான்னு பார்த்தா அறுவடையே முடிஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு செழிப்பின் நாட்கள் வருகிறதை கர்த்தர் அங்கே சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இது இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தீர்க்க தரிசனத்தை காட்டிலும் இது இஸ்ரேல் மக்கள் அல்லாத புறஜாதிகளுக்கு, அதாவது உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. அதை பற்றி தான் நான் இன்றைக்கு விசேஷமாக பேச விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதே வசனம் புதிய ஏற்பாட்டில் விளக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஒரு இடத்தில் அப்போஸ்தலர் நடபடிகளில் இந்த வசனம் விளக்கப்படாமல் இருந்தால் நாம் அதோடைய முழு அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் போயிருக்க முடியும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் இங்கே எழுதியிருக்கிறது அல்லவா, ஏதோமில் மீதியானவர்களையும் என் நாமம் விளங்கிய சகல ஜாதிகளையும் நான் வசமாக்கி கொள்ளும்படிக்கு. அப்போ இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு வசனமாக இருக்கிறது. ஆகவே இந்த வசனத்தை தொடர்ந்து நான் போதிப்பதற்கு முன்பதாக அப்போஸ்தலர் நடபடிகளில் எந்த இடத்தில் எந்த பின்னணியில் இந்த வசனத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், வசனத்தின் முழு அர்த்தத்தையும் ஆவிக்குரிய அர்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலில் கூடாரம் என்றால் என்ன, தாவீதின் கூடாரம் என்றால் என்ன, விழுந்து போன தாவீதின் கூடாரம் என்றால் என்ன, அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்னவென்று சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 13 முதல் 17 வசனங்களில் இந்த காரியங்கள் வருகிறது. என்ன பின்னணியில் வருகிறது என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவர் போன பின்பு அப்போஸ்தலர்களால் சபை ஸ்தாபிக்கப்பட்டு வருகிறது. அப்படி அப்போஸ்தலர்கள் சபையை ஸ்தாபித்து வரும்போது பரிசேய மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே விருத்த சேதனம் பண்ணிக்கணும், நாங்கள் யூதர்கள் மட்டுமல்ல புறஜாதிகள் கூட என்ன பண்ணணும், விருத்த சேதனம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு புதிய பிரச்சனையை அவர்கள் உண்டாக்குகிறார்கள். அப்படி உண்டாக்கும் போது விருத்த சேதனம்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அந்த நம்முடைய பிதாக்களும் நாமும் சுமக்க முடியாத அந்த நுகத்தடியை கொண்டு புறஜாதியிலிருந்து ரட்சிக்கப்படுகிற விசுவாசிகள் மேல் சுமத்துவது நல்லதல்ல என்று சொல்லி அங்கே அவர்கள் பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 13 முதல் 17 வசனங்கள், அவர்கள் பேசி முடிந்த பின்பு யாக்கோபு அவர்களை நோக்கி, சகோதரரே எனக்கு செவி கொடுங்கள், தேவன் புறஜாதிகள் என்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் அவர்களுக்கு கடாட்சி தரலின விதத்தை சிமியோன் விவரித்து சொன்னாரே. என்ன சொல்றாருன்னா, தேவன் எப்படி புறஜாதிகளிலிருந்து தனக்கென்று மக்களை தெரிந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லி சிமியோன் விவரித்து சொன்னாரே என்று இங்கே எழுதியிருக்கிறது.
அது சீமோன் பேதுருவை தான் குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேதுரு ஒரு யூதனாக இருக்கிறார். ரட்சிப்பு புறஜாதிகளுக்கு போகிறது என்பதை என்ன பண்ணுகிறார், கர்த்தர் அவருக்கு ஒரு தரிசனத்தில் காண்பிக்கிறார். 4 முனையில் ஒரு துப்பட்டியையும் அதில் சகலவிதமான மற்ற பரிசுத்தமில்லாத விலங்குகளையும் காண்பித்து இவைகளை அடித்து புசி என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது பேதுரு, ஆண்டவரே இவைகள் எல்லாம் தீட்டுள்ளவைகள் என்று சொல்லும் பொழுது, நான் பரிசுத்தமாக்கினதை நீ தீட்டுள்ளது என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதன் மூலமாக அவருக்கு என்ன விளக்கப்படுகிறது என்று சொன்னால், தேவன் வெறும் யூதர்களுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, அவர் புறஜாதிகளையும் ரட்சிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். அதை விசுவாசத்தின் மூலமாக, தன் குமாரன் மேல் வைக்கும் விசுவாசத்தின் மூலமாக அந்த ரட்சிப்பை எல்லாருக்கும் கொடுக்கிறார் என்று சொல்லி அவர் விவரித்து சொன்ன விதத்தை இங்கே மேற்கோள் காட்டுகிறார் யாக்கோபு. அதோடு மாத்திரமல்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்தும் என்ன பண்ணுகிறார், அவர் மேற்கோள் காட்டுகிறார். அந்த இடத்தை எப்படி சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதற்கு தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியங்களும் ஒத்திருக்கிறது. எப்படியெனில், மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு. ஏதோம் என்று சொன்னால் அது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஏசாவின் சந்ததி. ஏசாவின் சந்ததியில் மீதியானவர்களை பற்றி இங்கே தேவன் சொல்லவில்லை. அங்கே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், சகல ஜாதிகளும் என்று எழுதியிருக்கிறது, மற்ற மனுஷர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில மொழிபெயர்ப்புகளில், பழைய மொழிபெயர்ப்புகளில் ஆதாமில் மீதியானவர்கள் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆதாம் ஏதோம் 2 பேருடைய பெயரிலுடைய அர்த்தம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சிவப்பான கூழ், அதுலேருந்து தான் அந்த ஏதோம் என்ற பேர் வந்தது. ஆதாமுக்கும் பார்த்திங்கன்னா சிவந்தவன், அந்த அந்த இரத்தத்திலிருந்து, தேவனுடைய இரத்தத்திலிருந்து உண்டானவன். சிகப்புக்கும் ஆதாமுக்கும் ஏதோமுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அது ஏதோமில் மீதியானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஆதாமில் மீதியானவர்களாக இருந்தாலும் சரி. கருத்து என்ன, இங்கே கர்த்தர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், வெறும் இஸ்ரேலர்களை மாத்திரமல்ல, மற்ற மனுஷரும். புதிய ஏற்பாட்டில் அதற்கான விளக்கம் மிகவும் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல தேசங்களும், எல்லா நாட்டிலிருந்தும் என்ன பண்ண போகிறார்கள், என்னுடைய நாமத்தை தரித்து கொள்ள போகிறார்கள். அவர்கள் கர்த்தரை தேடும்படிக்கு நான் ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து, கர்த்தரே சொல்றாரு, நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து. அப்போ தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணுகிறார், இயேசுவே செய்ய போகிற ஒரு காரியம், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்கிறார். இதெல்லாம் யார் செய்ய போகிறா, கர்த்தர் சொல்கிறார், நான் செய்ய போகிறேன். எப்படி, நான் தான் எல்லாரையும் சிருஷ்டித்தேன். இன்றைக்கி நான் யார் என்பதை இஸ்ரேல் மக்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தியிருக்கிறேன். அதோடைய நோக்கத்தை நிறைவேற்றப் போகிறேன். எல்லா மக்களையும் என்னோடு சேர்த்து கொள்ளும்படி நான் ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, விழுந்து போன அந்த தாவீதின் கூடாரத்தை நான் மறுபடியும் கட்டப்போகிறேன் என்று சொல்லுகிறார். இன் த டே ஐ வில் ரைஸ் அப் த பூத் ஆஃப் டேவிட் தட் இஸ் ஃபாலன். விழுந்து போன என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ ஒரு காரியத்தை பார்க்கணும். நான் போன வாரத்தில் சொன்னது போல, தேவன் ஏதோ ஒரு கூடாரத்தை பற்றியோ அல்லது வெறும் கட்டிடத்தை பற்றியே கரிசனை உள்ளவர் அல்ல, மக்களை பற்றியே அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போ விழுந்து போன ஒரு கூடாரத்தை அவர் எழுப்ப போகிறாராம். முதல்ல விழுந்து போகுதல் என்றால் என்ன என்று நம்ம புரிஞ்சுக்கணும். முதலில் இந்த விழுந்து போகுதல் என்ற காரியம் யாரிடத்தில் சொல்லப்பட்டதுன்னு சொன்னால், பிசாசை அங்கே வேதம் சொல்லுகிறது. அவன் விழுந்து போனான், பரலோகத்திலிருந்து விழுந்து போனான் என்று சொல்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதாம் பாவத்தில் விழுந்து போனான் என்று எழுதியிருக்கிறது. அப்போ விழுந்து போகுதல் என்றாலே ஒரு அர்த்தம் என்ன, வேதாகமத்தின்படி தேவனை விட்டு பிரிக்கப்படுவது, தேவனை விட்டு ஏதோ ஒரு விதத்தில் கீழ்ப்படியாமையினாலோ அல்லது பாவத்தினாலோ பிரிக்கப்படுவதை தான் விழுந்து போகுதல் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது ஏதோ ஒரு விதத்தில் இந்த தாவீதின் கூடாரம் என்ன பண்ணியிருக்கிறது, விழுந்து போயிருக்கிறதாம். அப்படி விழுந்து போன அந்த கூடாரத்தை என்ன பண்ணுகிறார் தேவன், மறுபடியும் முன்பு இருந்தது போல நான் அதை என்ன பண்ண போகிறேன், நிலைநிறுத்த போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அதில் பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன், இனிமேல் விழாதபடிக்கு அதை நான் நிறுத்துவேன் என்று சொன்னால், நாம் இதை இன்றைக்கு கவனிக்க போகிறோம். அப்போது இன்றைக்கு இந்த கூடாரம் என்றால் என்ன, தாவீதின் கூடாரம் என்பது தேவன் எதை சொல்லுகிறார், உண்மையாகவே அன்றைக்கு இருந்த ஒரு கூடாரத்தையோ ஒரு ஆலயத்தை பற்றி கர்த்தர் சொல்லுகிறாரா,
அல்லது எதை சொல்லுகிறார் என்று நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய ரட்சிப்பின் மேன்மையை நாம் புரிந்து கொள்வோம். இந்த கூடாரத்திலிருந்து ஆரம்பிக்கப் போகிறோம். தேவன் எதற்காக கூடாரத்தை ஏற்படுத்தினார்? தேவனுடைய கூடாரம் என்றால் என்ன? அப்போ தாவீதின் கூடாரம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி விளக்கமாக நாம் பார்க்க போகிறோம். ஆகவே என்னோட கூட தொடர்ந்து கவனமாக இந்த வசனங்களை நீங்கள் கவனிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். வாசிப்போம். யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 8 முதல் 9 வசனங்கள். முதலாக எப்படி இந்த கூடாரம் வந்தது? கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை வழிநடத்தி வருகிறார். அப்படி வழிநடத்தி வரும்போது சீனாய் மலைக்கு வரும்பொழுது கர்த்தர் அவர்களோடு கூட இடைப்பட்டு அவர்களுக்கு சில காரியங்களை சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது அவர் மோசேயிடத்தில் சொல்லுகிறார், அவர்கள் நடுவில் நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? தன்னுடைய ஜனங்கள் மக்கள் எங்கே இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் அவர் வாசம் பண்ண விரும்பினார். அதுதான் தேவனுடைய உண்மையான ஆசை. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை நீ உண்டாக்க வேண்டும். ஆனால் அது உன் விருப்பம் போல அந்த பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க முடியாது. நான் உனக்கு காண்பிக்கும் மாதிரியின்படியே பண்ணு. அப்போ தேவன் என்ன பண்ணினார்? மோசேக்கு பரலோகத்தில் தான் வாசம் பண்ணுகிற கூடாரம் அல்லது அவருடைய ஆலயம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், தேவனுடைய ஆலயம், வாசஸ்தலம், கூடாரம் எல்லாமே ஒரே அர்த்தம்தான். கொஞ்சம் மாறி மாறி வந்தாலும் கூட அதை நம்ம குழப்பிக்கொள்ளக்கூடாது. ஆனால் தாவீதின் குமாரன் சாலமோன் தான் என்ன பண்ணினான்? கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டினான். அது வரைக்கும் அவர்கள் கூடாரத்தை தான் வைத்திருந்தார்கள். ஆனால் நான் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு காண்பிக்கிறேன். தேவனுடைய அந்த வாசஸ்தலமாகிய ஆசரிப்பு கூடாரத்தையே நாம் என்ன பண்ணலாம்? 1 சாமுவேலில் 1 அதிகாரத்தில் அன்னாள் வரும் பொழுது சீலோவில் இருந்த தேவனுடைய ஆலயத்துக்கு போய் அவர்கள் பலியிட்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அங்கே ஆலயம் அப்பொழுது கட்டப்படவில்லை. அப்போது தேவன் வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தலத்துக்கு கூடாரம் என்று பெயர் அல்லது ஆலயம் என்று பெயர், வாசஸ்தலம் எப்படி வேணாலும் நம்ம வைத்துக்கொள்ளலாம். கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? நான் அவர்கள் நடுவில் வாசம் பண்ண ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. அப்போ கர்த்தர் மோசேக்கு எப்படி காண்பித்தாரோ அப்படியே என்ன பண்ணுகிறார்? மோசே ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். அப்போ ஆசரிப்பு கூடாரம் அல்லது தேவனுடைய ஆலயம் என்பது என்ன? தேவன் வாசம் பண்ணுகிற இடத்தை தான் அது வாசஸ்தலம் என்று நாம் சொல்லுகிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய நோக்கம் தன்னுடைய வாசஸ்தலம் தன் மக்கள் மத்தியில் இருக்கும்படி விரும்புகிறார். தன்னுடைய பிள்ளைகள் மத்தியில் அவர் வாசம் பண்ணுகிற விரும்புகிற தேவனாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த கூடாரம் என்பது தேவனை ஆராதிக்கிற ஒரு இடமாக இருக்கிறது. இந்த கூடாரம் என்பது கர்த்தருக்கு பலி செலுத்துகிற ஒரு இடமாக இருக்கிறது. இந்த கூடாரம் என்பது கர்த்தருடைய மகிமையும் பிரசன்னமும் காணப்படுகிற இடமாக இருக்கிறது. இந்த கூடாரம் பரலோகத்தின் சாயலை பிரதிபலிக்கிற ஒரு கூடாரமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கூடாரத்தை மோசே என்ன பண்ணினார்? அந்நாட்களில் உருவாக்கி அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயர் வைத்தார். அங்கே கர்த்தருடைய மகிமை தங்கியிருந்தது பார்க்கிறோம். மோசே கட்டி உருவாக்கிய இந்த ஆசரிப்பு கூடாரம் ஒரு சாதாரணமானதல்ல. அதனுடைய விவரங்கள், அதில் இருக்கிற காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது அது ஒரு விஸ்தாரமான காரியமாக இருக்கிறது. பேரளவில் அது கூடாரம் என்று அழைக்கப்பட்டாலும் கூட அதில் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், முன்பு இருக்கிற அந்த பலி செலுத்துகிற இடமாகிய பிரகாரம், அதன் பிறகு சுற்றுத்திரைகள், உள்ளே நிறைய ஆராதனை முறைமைகள், அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி, அதிலே கற்பனையின் பலகை, இப்படின்னு சொல்லி கேருபின், அதன் பிறகு கிருபாசனம் என்று சொல்லி அது ரொம்ப ஒரு விவரமான விஸ்தாரமான ஒரு முறையை தேவன் உண்டு பண்ணினார். அப்படி தேவன் உண்டாக்கின இந்த விஸ்தாரமான முறையில் என்ன பண்ணினார்கள்? அவர்கள் என்ன பண்ணினார்கள்? கர்த்தரை ஆராதித்து வந்தார்கள். அது மாத்திரமல்ல, எங்கெல்லாம் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பாளையம் இறங்க போகிறார்களோ அப்பொழுது என்ன பண்ணினார் கர்த்தர்? அந்த முழு ஆசரிப்பு கூடாரத்தின் காரியங்களையும் சுமந்து கொண்டு போகும்படியாக லேவியர்களை வேறு பிரித்தார் என்று பார்க்கிறோம். லேவியர்களையும் ஆசாரியர்களும் ஏற்படுத்தி, அதை யார் வேணாலும் போய் தூக்கிட்டு போயிட முடியாது. யார் யார் என்னென்ன காரியங்களை சுமக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் திட்டம் பண்ணி கொடுத்துருந்தார். அப்படிப்பட்ட பரிசுத்தமுள்ள தேவனுடைய இந்த கூடாரத்தை
அவர்கள் எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கே சுமந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். அங்கே பலி செலுத்துதல் நடந்தது, அங்கே கர்த்தருடைய மகிமை தங்கியிருந்தது. அப்போ ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தலம் அல்லது அந்த ஆசரிப்பு கூடாரம் என்று நாம் பார்க்கும் பொழுது அங்கே முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா கர்த்தருடைய மகிமை. கர்த்தர் இல்லாட்டா அந்த கூடாரத்துக்கு எந்த ஒரு அர்த்தமே கிடையாது. அங்கே பல்விதமான ஆராதனை முறைகளை கர்த்தர் வைத்திருக்கலாம், அங்கே பல காரியங்கள் இருக்கலாம். ஆனால் தேவன் அங்கே இல்லை என்று சொன்னால் அந்த கூடாரத்திற்கு எந்த விதமான ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஆனால் அதனுடைய முக்கியத்துவத்தை மோசேயின் நாட்களில் மக்கள் அறிந்திருந்தார்கள். அப்போ மோசே அதை அறிந்திருந்தான். கர்த்தர் மோசையோடு முகமுகமாக பேசினார் என்று பார்க்கிறோம். அந்த கிருபாசனத்தின் மத்தியிலிருந்து தேவன் ஆலோசனை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய அந்த ஐக்கியம், தன் மக்களோடு கூட அவர் ஐக்கியமாக இருக்க விரும்பினார், அவர்களோடு வாசம் பண்ண விரும்பினார் என்பதை இந்த கூடாரம் காண்பிக்கிறதே. ஆனால் இது நாளடைவில் பார்த்திங்கன்னா இந்த ஆராதனையின் முறைமைகள், கர்த்தருக்கு மகிமை செலுத்தின காரியங்கள்லாம் நாளாக நாளாக அது குறைந்து வந்தது என்று பார்க்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மோசேக்கு பிறகு யோசுவா என்ன பண்ணுகிறார், இஸ்ரேல் மக்களை இந்த கானான் தேசத்துக்குள் கொண்டு போய் அந்த தேசத்தை அவர் பங்கிட்டு கொடுத்து விடுகிறார். பங்கிட்டு கொடுத்த அது வரைக்கெல்லாம் கொஞ்சம் சரியாக தான் இருந்திருப்பாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் இந்த யோசுவா அதன் பிறகு இஸ்ரேல் தேசத்துக்குள் பிரவேசித்த அந்த சந்ததிக்கு பிறகு எழும்பின மக்கள், அவர்கள் கர்த்தருக்கு மகிமை செலுத்தவில்லை. அதை எந்த புஸ்தகத்தில் நீங்கள் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகம் பார்க்கும்போது இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் எந்த இடத்துலையுமே கர்த்தருக்கு இவர்கள் பண்ணின ஆராதனை பற்றியோ இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பற்றியோ ஒரு விபரமும் அங்கே காணப்படவில்லை. அந்த புஸ்தகம் எதை குறித்து அதிகமாக பேசுகிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ரொம்ப வருத்தமான காரியம். எப்படி அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள், எப்படி அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள், எப்படி மறுபடியும் அவர்கள் கர்த்தரை நோக்கி அபயமிட்டார்கள், கர்த்தர் எப்படி சில இரட்சகர்களை எழுப்பினார், அவர்கள் மறுபடியும் அவர்கள் மீட்கப்பட்டார்கள், அவங்க விழுந்து போகிறதும் எழுந்து வரதும், இதுதான் அந்த புத்தகம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தரை பற்றி, கர்த்தருக்கு செய்த ஆராதனை, இந்த கூடாரத்தை பற்றி இங்கே ஒரு வார்த்தையும் காணப்படாது. ஒரே ஒரு அதிகாரம், அந்த நியாயாதிபதிகள் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் மட்டுமே தேவனுடைய ஆலயம் என்கிற ஒரு வார்த்தையை காண முடியுமே ஒழிய நாம் எங்கேயுமே காண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் என்ன பண்ணுகிறோம், 1 சாமுவேல் என்ற புஸ்தகத்தில் தான் இதனுடைய காரியத்தை பார்க்க முடிகிறது. அங்கே நடந்தது என்ன, அந்த கர்த்தர் தான் மக்கள் மத்தியில் வாசம் பண்ண விரும்பினாரே, அந்த வாசஸ்தலத்தை குறித்த எந்த உணர்வும் இல்லாமல் மக்கள் இருந்தார்கள். மக்கள் இருந்தது மாத்திரமல்ல, ஆசாரியர்களும் அப்படியே இருந்தார்கள். அப்போ அதுக்கு தான் தேவனுடைய ஆலயம், ஆசாரியர்கள் ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் ஒழுங்காக இல்லாவிட்டால் அந்த மக்கள் ஒழுங்காக இருக்க மாட்டார்கள். நம்ம நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் வாசிக்கிறோமே, இவங்க ஏன் இவ்வளவு சீர்கெட்டு போனாங்கன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு சரியான ஆசாரியர்கள் இல்லை. அதுக்கு ஒரே ஒரு உதாரணமாக ஏலியை வேதம் சொல்லுகிறது. ஏலியும் ஏலியின் பிள்ளைகளும் எப்படி இருந்தார்கள், ஏன் கர்த்தர் சாமுவேலை எழுப்பினார், ஏன் அந்த நாட்களில் இவ்வளவு மோசமான காரியங்கள் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் தன் இஷ்டம் போல காரியங்களை செய்து வந்தானாம். கர்த்தருடைய வார்த்தை அங்கே கிடையாது. அப்போது 1 சாமுவேல் புஸ்தகத்தில் அங்கே அன்னாளுக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லுகிறோமே, அப்போ தான் நம்ம பார்க்குறோம், ஓஹோ கர்த்தருடைய அந்த பரிசுத்த ஸ்தலம் அங்கே இருந்திருக்கு அப்படின்னு நம்ம அங்கே தான் பார்க்க முடிகிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அந்த மனுஷன், அதாவது இந்த எல்கானா என்பவன் அதாவது அன்னாளின் கணவன், சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் 2 குமாரராகிய ஓப்னியும் பினகாசும் இருந்தார்கள். அப்போ என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, மோசே உண்டாக்கின அந்த கூடாரத்தை ஸ்தாபித்து விட்டார்கள். இப்போ அவங்க அலைஞ்சு திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த தேசத்துக்கு வந்துட்டதுனால சீலோவில் அந்த வாசஸ்தலத்தை வைத்து விட்டார்கள். அப்போ அங்கே தான் யார் போயிட்டு வந்திருக்கா, இந்த அன்னாளின் கணவன் போய் வந்து கொண்டு இருக்கிறான். அந்த இடத்தில் தான் போய் என்ன பண்ணுகிறாள், அன்னாள் தேவனை நோக்கி
விண்ணப்பம் பண்ணி அங்கே சாமுவேல் பிறக்கிறான் என்று பார்க்கிறோம். சாமுவேலை கொண்டு போய் தேவனுடைய ஆலயத்தில் விட்டால் அப்படின்னு எழுதியிருக்கிறது. அப்போ அங்கே தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டதா? கட்டப்படவில்லை. அந்த ஆசரிப்பு கூடாரத்தை தான் இங்கே வேதம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லுகிறது. அப்போ நடந்த காரியம் பார்த்திங்கன்னா ரொம்ப கர்த்தருக்கு மகிமை கொடுக்காமல் அந்த பலி செலுத்துகிற காரியத்திலலாம் என்ன பண்ணாங்க, ரொம்ப மோசமாக நடந்து கொண்டார்களாம். அதற்கு அந்த மனுஷன் இன்று செய்ய வேண்டியபடி முதலாவது கொழுப்பை தகனித்து விடட்டும், பிற்பாடு உன் மனவிருப்பத்தின்படி எடுத்துக்கொள் என்று சொன்னாலும் அவன் அப்படியல்ல, இப்பொழுதே கொடு, இல்லாவிட்டால் பலவந்தமாக எடுத்துக்கொள்வேன் என்பான். ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாக இருந்தது. மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள். கொஞ்சம் கூட அந்த ஆசானுடைய பிள்ளைங்க வெயிட் பண்ண மாட்டானுங்களாம். கர்த்தருக்கு சமைச்சு பலி கொடுத்து அதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணிவிடுவானுங்க, அந்த இறைச்சி எடுத்துகிட்டு ஓடிடுவானுங்களாம். அவ்வளவு மோசமாக இருந்த பொழுது கர்த்தர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். என்ன சொல்லுகிறார் கர்த்தர்? எப்படி பேசுகிறார் பாருங்க. 2ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் ஏலிட்ட பேசுகிறாரு. ஒரு மனிதனை அனுப்பி பேசுகிறார். 28ஆம் வசனத்திலேருந்து நான் வாசிக்கிறேன். என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏபோத்தை தரிக்கவும் இஸ்ரேல் கோத்திரங்களிலெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு, லேவியை பற்றி பேசுகிறாரு. உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரேல் புத்திரருடைய தகன பலிகள் எல்லாம் கொடுக்கவில்லையா? என் வாசஸ்தலத்திலே செலுத்தப்படும்படிக்கு நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன். உன் பிள்ளைங்க உதைக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அவ்வளோ ஒரு என்னை வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கல. நான் உங்கள் மத்தியில் வாசம் பண்ணணுன்னு விரும்பினேன். ஆனால் இன்றைக்கி எந்த அளவுக்கு போயிட்டுன்னா, என் காணிக்கையே உன்னுடைய பிள்ளைகள் உதைக்கிறார்கள். நீ என்னை பார்க்கலும் உன் குமாரரை மதிப்பானேன். கர்த்தர் கேட்குறார், நீ ஒரு ஆசாரியன், நான் தான் உன்னை லேவி கோத்திரத்திலிருந்து தெரிந்து கொண்டேன். ஆனால் இன்றைக்கி உன் பிள்ளைங்க எவ்வளோ அக்கிரமம் செய்யும் பொழுது நீ வந்து என்னை காட்டிலும் உன் பிள்ளைங்களை மதிச்சுட்டு இப்படி நீ இருக்கிற. அதனால் என்ன சொல்லுகிறார் கர்த்தர்? வந்து சொல்லுகிறார், ஆகையால் இஸ்ரேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்ததியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தோம். நான் வாக்கு பண்ணியிருந்தேன். ஆனால் இனி அது எனக்கு தூரமாக இருப்பதாக என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனஈனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் எதற்கு தன்னுடைய மக்கள் மத்தியில் வைத்தார் என்று சொன்னால், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு அவர்கள் மத்தியில் வந்தால் கூட கர்த்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நம்ம மத்தியில் நம்ம தேவன் இருக்கிறாரு அப்படிங்கிறத ஆசாரியனும் மறந்து போனான், மக்களும் மறந்து போனார்கள். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார் 35ஆம் வசனத்தில், நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எழும்ப பண்ணி அவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன். அவன் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவுக்கு முன்பதாக சகல நாளும் நடந்து கொள்வான். இது யாரை பற்றி சொல்லுகிறார் என்று சொன்னால், இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய வாக்குத்தத்தமாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த தாவீதுக்கு பின்னாலே வந்த சாதோக் என்ற ஒரு ஆசாரியனை பற்றியும் இது குறிப்பிடப்பட்டுள்ளது என்று சொல்லுகிறார்கள். எசேக்கியேல் 48:11 அதை நாம் வாசிக்கலாம். இஸ்ரேல் புத்திரர் வழி தப்பி போகையில் லேவியர் வழி தப்பி போனது போல வழி தப்பி போகாமல், லேவியரும் வழி தப்பி போனான், கர்த்தருடைய ஊழியக்காரனும் வழி தப்பி போனான், இஸ்ரேலரும் வழி தப்பி போனாங்க. ஆனால் என் காவலை காத்து கொண்ட சாதோக்கின் புத்திரராகிய பரிசுத்தமாக்கப்பட்ட ஆசாரியர்களுக்கு அது உரியதாகும் என்று சொல்லி கர்த்தர் சாதோக் என்பவனை குறிப்பிடுகிறார். சாலமோன் ராஜாவான பொழுது இஸ்ரேலில் வந்து இந்த சாதோக் வழியாகத்தான் கர்த்தர் ஆசாரியர்களை மறுபடியும் கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். இங்கே ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் என்ன பண்ணார், நான் உங்கள் மத்தியில் மகிமையாக தங்கியிருக்கேன், இப்போ நான் இதை விட்டு போக போகிறேன்ட்டார். அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பெலிஸ்தரோடு ஒரு யுத்தம் உண்டாகிறது. அப்படி நடக்கும் பொழுது பெலிஸ்தர் வந்து அந்த பெட்டியை பிடித்து விடுகிறார்கள். அந்த பிடிக்கப்பட்ட பெட்டி பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போகிறது. அதன் பிறகு அதை என்ன பண்ணுகிறார்கள், மறுபடியும் மீட்டு வருகிறார்கள். அந்த பெட்டி பிடிக்கப்பட்ட நாளில் நடந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஆசாரியனாகிய ஏலி விழுந்து செத்து போகிறான். ஒரே நாளில் அவனுடைய 2 பிள்ளைகள் ஓப்னி பினகாசும் கர்த்தர் சொன்னது போலவே மரித்து போகிறார்கள். 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிட்டு என்று சொல்லி, அந்த ஏலியின் மருமகள் பிரசவம் அந்த நேரமாக இருக்கிறாள், அவளுக்கு ஆண் பிள்ளை பிறக்கிறதே. அவள் சொல்கிறா,
மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டால், தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றால். அதான் சொன்னேன், வெறும் கூடாரம் இருந்து பிரயோஜனம் இல்லை, கர்த்தரே இல்லை, கர்த்தருடைய உடன்படிக்கை தான் கர்த்தருக்கு அடையாளமாக இருந்த ஒரு காரியம், கர்த்தருடைய வார்த்தை இல்லை, அது போயிட்டு அப்போது இஸ்ரவேலை விட்டு கர்த்தருடைய மகிமையே போயிட்டுன்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிடுகிறாள் என்று பார்க்கிறோம். அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெட்டியை கொண்டு வந்து 1 சாமுவேல் 7 அதிகாரம் 1 வசனத்தில் பார்க்கும் பொழுது, அப்படியே கீரியாத் யாமீரின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேல் இருக்கிற அபினதாபின் வீட்டில் கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய எலாசரை பரிசுத்தப்படுத்தினார்கள். பெட்டி கிரியாத் யாரிமேலே அநேக நாள் தங்கியிருந்தது, 20 வருஷம் அங்கே இருந்தது. இஸ்ரேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். மகா பெரிய விஸ்தாரமான கூடாரம் இன்னைக்கு அங்கே கூடாரம் தான் இருக்கு, கர்த்தர் இல்லை, கர்த்தருடைய மகிமை இல்லை, மகிமை இஸ்ரேலை விட்டு போயிட்டு என்று பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில்தான் சாமுவேல் தீர்க்கதரிசியாக வந்த பிறகு கர்த்தர் என்ன பண்ணுகிறார், அந்த மக்கள் எங்களுக்கு ராஜாக்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆகவே அவர் சவுலை தெரிந்து கொள்கிறார். சவுல் ஒரு கீழ்ப்படியாதவனாக இருக்கும் பொழுது சவுலை கர்த்தர் புறக்கணித்து இப்பொழுது தாவீதை தெரிந்து கொள்கிறார். தாவீது அவ்வளவு ஒரு முக்கியமான மனிதன் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தாவீது என்ன பண்ணுகிறான், தன்னுடைய அரசாட்சியை கர்த்தர் நிலைநிறுத்தின பொழுது அவன் என்ன பண்ணுகிறான், கர்த்தருடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு வருகிறான் என்று பார்க்கிறோம். நிறைய காரியங்கள் சொல்லணும், ஆனால் நான் நேரம் குறைவாக இருக்கிறபடினாலே முக்கியமான காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். 2 சாமுவேல் 6 அதிகாரம் 17 வசனத்தில் பார்க்கிறோம், அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்து அதை எடுத்துகிட்டு வரும்பொழுது தான் தாவீது என்ன பண்ணுகிறான், தாவீது நடனம் ஆடுகிறான், ஏபோத்தை தரித்து கொண்டெல்லாம் பார்க்குறோமே. அவ்வளோ ஒரு கர்த்தருக்கு சந்தோஷமாக என்ன பண்ணுகிறான், அந்த பெட்டியை மறுபடியும் அந்த அபினதாபின் வீட்டிலிருந்து தன்னுடைய எருசலேமுக்கு கொண்டு வருகிறான். கொண்டு வந்து அங்கே எழுதியிருக்கிறது, அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்து அதற்கு தாவீது போட்ட கூடாரத்திற்குள் இருக்கிற அதன் ஸ்தானத்தில் அதை வைத்தபோது தாவீது கர்த்தருடைய சந்நிதியிலே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டான். மோசே உண்டாக்கின கூடாரத்தில் இருந்த பெட்டி பிடிக்கப்பட்ட போனபோது மகிமை போய்விட்டது. அப்போ என்ன அர்த்தம், அந்த கூடாரம் விழுந்து போனது. கர்த்தரிலே என்று சொன்னால் அது விழுந்து போன கூடாரமே. அப்போ இங்கே வேதம் சொல்லுகிறது, இப்போ தாவீது ஒரு கூடாரத்தை போடுகிறான். தாவீது போட்ட கூடாரத்துக்குள் இப்பொழுது கர்த்தருடைய பெட்டி வந்து இருக்கிறது. அப்போது நம்ம பைபிளில் பார்க்கக்கூடிய முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மோசேக்கு பிறகு கர்த்தர் மேலே ரொம்ப அன்பையும் கனத்தையும் வைத்த ஒரு மனிதன் இந்த தாவீது. இவனுடைய நாட்களில் என்ன பண்ணுகிறான், இந்த பெட்டியை கொண்டு வந்து கூடாரத்திற்குள் வைத்தது மாத்திரமல்ல, அவன் சொல்கிறான், நான் பெரிய மாளிகையில் இருக்கேன், ஆனால் கர்த்தருடைய பெட்டி பார்த்திங்கன்னா ஒரு திரைக்கு மறைவில் இருக்குது. ஆகவே நான் என்ன பண்ண போகிறேன், கர்த்தருக்கு என்று ஒரு ஆலயத்தை கட்ட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னு சொன்னது மாத்திரமல்ல, அவன் மறுபடியும் என்ன பண்ணுகிறான், ஆலயம் கட்டப்படுவதற்கு முன்பதாகவே என்ன பண்ணுகிறான், அவன் பலி செலுத்த ஆரம்பிக்கிறான். மறுபடியும் ஆசாரியர்களை நியமிக்கிறான், மறுபடியும் லேவியர்களை நியமிக்கிறான், மறுபடியும் கர்த்தருக்கு துதி செலுத்துகிற பாடகர்களை நியமிக்கிறான் என்று பார்க்கிறோம். இப்படி கர்த்தர் மேல் அவனுக்கு இருந்த கனத்தையும் கர்த்தர் மேல் அவனுக்கு இருந்த அன்பையும் அவன் வெளிக்காட்ட ஆரம்பிக்கிறான். ஆகவே தான் கர்த்தர் அவன் மேல் பிரியமாக இருந்தார். எப்போதுமே நம்ம ஒருத்தவங்க மேலே அன்பாக இருக்கிறோம் அப்படின்னா அது ஏதாவது ஒரு செயல் நிச்சயமாக வெளிக்காட்டும். கிரியையில்லாத விசுவாசம் செத்ததுன்னு வேதத்தில் எழுதியிருக்கிறது. அப்போது அநேக வருஷங்களுக்கு பிறகு கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொல்லி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு கர்த்தர் மேலே ஒரு ஆவல். அவன் என்ன பண்ணுறான், நான் ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு கேட்டோன்னே கர்த்தர் சொல்கிறாரு, நான் இது வரைக்கும் யார்கிட்டையுமே எனக்கு ஆலயம் கட்டு நான் கேட்கவே இல்லையே, நான் கூடாரத்தில் தான் வாசம் பண்ணினேன், ஆனாலும் உன் மனசு நல்ல மனசாக இருக்குது, நீ கேட்குற, நீ அதிகமாய் ரத்தம் சிந்தி இருக்கிறாய், ஆகவே என்ன பண்ணட்டும், உன் குமாரனாகிய சாலமோன் எனக்கு ஆலயத்தை கட்டட்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சாலமோன் தான் ஆலயத்தை கட்டுவான் என்று சொல்லுகிறார். அப்படி இருந்த போதிலும் தாவீதுடைய காரியத்தை பார்த்தீங்கன்னா வெறும் ஆலயம் கட்டின அந்த எக்ஸிக்யூஷன் மட்டும்தான் சாலமோன்.
ஆலயத்துக்கு தேவையான பொக்கிஷங்களை எல்லாம் கொடுத்தது தாவீது. அவன் சொல்கிறான், ஏராளம் தாராளமாக நான் சவதரித்து வச்சுருக்கேன், இது பத்தலனா இன்னும் கூட உனக்கு வச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆலயம் எப்படி கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த பிளானை கொடுத்தது தாவீது தான். அந்த இடத்தை வாங்கினது தாவீது. எல்லாமே பாடகர்கள் ஏற்படுத்தினது, ஆசாரிய முறைமை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான். ஆனால் கட்டினது மட்டும்தான் சாலமோனை ஒழிய கர்த்தருக்காக எல்லாவற்றையும் செய்தது யாருன்னு கேட்டிங்கன்னா தாவீது என்று பார்க்கிறோம். ஆகவே தான் அது இன்றைக்கு சாலமோனின் தேவாலயம் என்று அது அழைக்கப்பட்டிருந்தாலும் அது அதை கட்ட காரணமாக இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா தாவீது. அப்போ கர்த்தர் அதை என்னவென்று தன்னுடைய மனதில் சொல்லுகிறார், அதை தாவீதின் கூடாரம் என்று சொல்லுகிறார். அப்போது தாவீது கர்த்தர் மேல் வைத்திருந்த அந்த அன்பு உறவு சங்கீத புஸ்தகத்தில் நம்ம நிறைய வாசிக்கலாம். அதன் நிமித்தமாகத்தான் இங்கே என்ன பார்க்கிறோம், ஒரு கர்த்தருக்கென்று அவன் ஒரு கூடாரத்தை கட்டினது மாத்திரமல்ல, ஒரு ஆலயத்தையும் கூட அவன் கட்ட அவன் வாஞ்சித்தான் என்று பார்க்கிறோம். ஏசாயா 66:1-2 எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது, என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததனால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்கிறாரு, வானம் பூமி எல்லாத்தையும் நான் தான் சிருஷ்டித்தேன், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. இப்படிப்பட்ட தேவனை என்ன கொண்டு போய் ஒரு ஆலயத்துக்குள்ளே நீங்கள் வச்சிட முடியுமா? ஆனாலும் என்ன பண்ணுகிறான் தாவீது, விரும்புகிறான். கர்த்தர் சொல்றார், சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன். தன்னை சிறுமைப்படுத்துகிற, கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிற, ஆவியில் நொறுங்குண்டு போகிற, வசனத்துக்கு முக்கியம் கொடுக்கிற அவனை நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறபடி கர்த்தர் என்ன பண்ணுகிறார், தாவீதை பார்க்கும் பொழுது அவனை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக காண்கிறார் என்று பார்க்கிறோம். மோசேக்கு பிறகு கர்த்தர் என்ன பண்ணினார், தாவீதை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டார். தாவீதுக்கு சில வாக்குத்தத்தங்களையும் கொடுக்கிறார். என்ன கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு பின்பு நான் என்ன பண்ணுவேன், உன்னுடைய வழியில் உன்னுடைய ராஜ்யத்தை நான் ஸ்தாபிப்பேன், நிலையான சிங்காசனத்தை உன்னுடைய குமாரனுக்கு நான் ஏற்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இப்படி ஆலயம் கட்டணும் அவன் சொன்னோன்னே, கர்த்தர் எப்போதும் பார்த்தீங்கன்னா தன்னை ஒருவர் நேசிக்கிறான் என்று தெரிந்த பொழுது கர்த்தரால் என்ன பண்ண முடியாது, கர்த்தரால் சும்மா இருக்க முடியாது. கர்த்தர் உடனடியாக தாவீதுக்கு ஏராளம் தாராளமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். நாத்தானிடத்தில் தாவீது பேசுகிறான், நான் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட விரும்புகிறேன்னு சொல்லலாம். சொன்ன உடனே கர்த்தர் சொல்கிறாரு, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று நீ தாவீதுக்கு சொல், நான் உன் வீட்டை கட்டுவேன், நிலையான உன்னுடைய சிங்காசனத்தை நான் நிலைப்படுத்துவேன். அதெல்லாம் யாரை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள், தாவீதின் குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள். அப்போ கர்த்தர் சொல்லிட்டாரு, ஓன் சந்ததியில் தான் நான் யாரை எழுப்ப போகிறேன், என் குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை எழுப்ப போகிறேன். காரணம், உன்னுடைய குமாரன் என்று அவர் அழைக்கப்படுவதற்கு நான் விரும்புகிறேன். இயேசுவை எல்லாருமே என்ன பண்ணாங்க, தாவீதின் குமாரன் என்று அழைத்தார்கள். இயேசு ஒரு நாளும் அதை குறித்து ஏன் என்னை நீங்கள் தாவீதின் குமாரன் கூப்பிடுன்னு கேட்டதே கிடையாது. காரணம், தேவன் அதில் பிரியப்படுகிறவராக இருந்தார். அந்த எதற்கு சொல்ல வருகிறேன், தாவீதின் கூடாரம் என்பது அது கூடாரத்தையோ ஆலயத்தையோ குறிப்பது அல்ல, தேவனோடு இருந்த உறவை குறிக்கிறது. கர்த்தர் மேல் அவன் எவ்வளவு அன்பு வைத்திருந்தான் என்பதை குறிப்பது தான் அந்த தாவீதின் கூடாரம். ஆனால் நடந்தது என்ன, தாவீதுக்கு பிறகு பார்க்கும் பொழுது மறுபடியும் அந்த காரியங்கள் எல்லாம் மோசமாய் போனது. தாவீது அளவுக்கு யாருமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சாலமோனே என்ன பண்ணுகிறான், தன்னுடைய கடைசி நாட்களில் வேறு விதமான தெய்வங்களை அவன் வழிபட்டு அவைகளுக்கு கோயிலெல்லாம் கட்டினான்னு பார்க்குறோம். அதன் பிறகு தொடர்ந்து வீழ்ச்சி தான். எப்படி தாவீதின் நாட்களில் ஒரு பெரிய மாபெரும் மறுமலர்ச்சி உண்டானது, ஆனால் போக போக பார்த்திங்கன்னா ராஜாக்களின் புஸ்தகத்தில் ஒருத்தன் நல்லா எழும்புவான், அப்புறம் மறுபடியும் ஒருத்தன் விழுவான். இப்படி போய் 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 ஒரு நாளில் கடைசியாக ஒரு ராஜாவின் நாட்கள் என்ன நடந்தது, பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேசார் அந்த ஆலயத்தை எல்லாம் எடுத்து போட்டான் என்று சொல்லி நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்போது அந்த கூடாரமும் விழுந்து போனது, அந்த ஆலயமும் விழுந்து போனது. அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நான் தாவீதின் அந்த விழுந்து போன கூடாரத்தை கட்டுவேன், தாவீதின் விழுந்து போன ஆலயத்தை கட்டுவேன் என்று சொன்னது வெறும் அது ஒரு ஆலயத்தையோ கூடாரத்தை பற்றியது அல்ல, தாவீதுக்கும் எனக்கும் இருந்த உறவை நான் மறுபடியும் கட்டுவேன்.
எங்கெல்லாம் நாம் பார்க்கிறோமோ, முதலில் கர்த்தர் ஆதாமோடு கூட சேர்ந்து அவர்களோடு ஆதாம் ஏவாளோடு உலாவினார் என்று பார்க்கிறோம். அந்த ஐக்கியத்திலிருந்து மனுஷன் விழுந்து போனான். அதன் பிறகு மோசே ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை செய்து கர்த்தர் அதன் நடுவில் வாசம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆனால் அங்கே இக்கபோத் என்று சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய மகிமை அந்த கூடாரத்திலிருந்து அற்று போயிற்று. அவர்கள் கர்த்தரை விட்டு விழுந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு பிறகு தாவீது ஒரு கூடாரத்தையும் ஆலயத்தையும் கட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறவனாக இருந்தான் பார்க்கிறோம். ஒரு நாட்களில் அதுவும் விழுந்து போனது என்று சொல்லி, அப்போது கர்த்தர் என்ன பண்ண விரும்பினார்? நான் மறுபடியும் விழுந்து போன தாவீதின் அந்த கூடாரத்தை எடுத்து நிறுத்துவேன் என்று சொன்னால், தாவீது எப்படி என் இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தானோ, எப்படி அவன் எனக்கு குமாரனாக இருந்தானோ, அவனுடைய வழியில் என் குமாரனாகி இயேசுவை அனுப்பி அந்த உறவை, ஆதியிலிருந்து மனுஷர்கள் இழந்து போன உறவை, ஆகவே தான் தாவீதின் கூடாரத்தை ஏன் கர்த்தர் எழுப்புவேன் என்று சொன்னார் என்று சொன்னால், ஒரு காரியத்தை நான் செய்ய விரும்புகிறேன். எல்லா மக்களையும் நான் என்னோடு சேர்த்து கொள்ள விரும்புகிறேன். பாவத்தின் மூலமாக என்னை விட்டு எல்லாருமே விழுந்து போயிருக்கிறார்கள். அவர்களை என் பக்கமாக இழுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வெறும் இஸ்ரேலர்களை மாத்திரமல்ல, என் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் உண்டாகிற மரணம், உயிர்த்தெழுதல் என்னும் ரட்சிப்பின் மூலமாக நான் என்ன பண்ண போகிறேன்? மறுபடியும் அந்த ஐக்கியத்தை, அந்த என் இருதயத்துக்கு ஏற்ற அந்த ஐக்கியத்தை நான் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி, யோவான் 1ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். கர்த்தர் நம்மையெல்லாம் மறுபடியும் தம்மோடு சேர்த்து கொள்ள அவர் விரும்பினார். அதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அங்கே அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல தேசங்களும் கர்த்தரை தேடும்படிக்கு இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து நான் அதை செவ்வையாக நிறுத்துவேன். இயேசு என்ன பண்ணினார்? தாவீதின் குமாரனாக இயேசு முற்றுமுடிய பிதாவை கனப்படுத்தினார், முற்றுமுடிய பிதாவை திருப்திப்படுத்தினார். அங்கே அநேக இடங்களில் யோவான் சுவிசேஷத்தில் நாம் வாசிக்க முடியும், பிதாவே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், பிதாவே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று அங்கே இயேசு சொல்லுகிறதை பார்க்க முடியும். இயேசு எப்போதும் பிதாவோடு ஐக்கியத்தில் இருந்தார். பிதாவின் மகிமைக்கு பிதாவை அவர் கனம் பண்ணினார். தாவீதின் குமாரனாக வந்தவர் முதலாம் ஆதாம் எந்த மகிமையை செலுத்த அவன் தவறினானோ, அந்த மகிமையை தன்னுடைய கீழ்ப்படிதலினாலே முற்றுமுடிய இயேசு செய்து முடித்து சிலுவையில் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து மறுபடியும் அவர் என்ன பண்ணினார்? இந்த விழுந்து போன கூடாரமாகிய கர்த்தரோடு இருக்கிற உறவை நமக்கு உண்டாக்கி இன்றைக்கு நாம் தேவனுடைய வாசஸ்தலமாக தேவன் நம்மை கட்டி வருகிறார் என்று பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கி நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தரை விட்டுட்டோம்னா, கர்த்தர் இல்லைன்னா எல்லாமே வீண். இன்றைக்கி நம்ம செய்கிற எந்த காரியமானாலும் சரி, கர்த்தருக்கு செய்கிற ஊழியமானாலும் சரி, கர்த்தருக்கு கொடுக்குற காரியமானாலும் சரி, கர்த்தருக்காக வாழ்கிற வாழ்க்கையானாலும் சரி, அது எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்? அவர் மேல் உள்ள அன்பு, அவருக்கு நாம் கொடுக்கும் கனம். நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவளை நானும் கனம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அங்கே எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் பிதாவை கனம் பண்ணுகிற ஒரு வாழ்வை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்ம ஆண்டவருக்கு எதை செய்தாலும் அவர் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் அங்கே யோவான் எழுதுகிறார், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கி கர்த்தர் நமக்கு இந்த ரட்சிப்பின் மூலமாக கொடுத்திருக்கிறார். மறுபடியும் நம்மை தம்மோடு கூட சேர்த்து கொண்டு இருக்கிறார். எந்த காரணத்தினாலும் இந்த உறவு கெட்டு போக முடியாத அளவுக்கு தேவன் இன்றைக்கு அதை மறுபடியும் எடுத்து ஸ்தாபித்து இருக்கிறார். அப்போ நம்ம அதை ரொம்ப கனப்படுத்த கற்றுக்கணும். இந்த ரட்சிப்பை நம்ம மேன்மைப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிந்தின அந்த இரத்தத்தை நாம் கனப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு சாதாரணமாக இரத்தமாக நம்ம நினைக்கக்கூடாது என்று எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. அது சாதாரணமான இரத்தமே அல்ல, அது நம்மை தேவனோடு கூட ஐக்கியமாக்கும்படி சிந்தப்பட்ட ஒரு இரத்தமாக இருக்கிறது. அது புதிய உடன்படிக்கையின் இரத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் தேவனை விட்டு பிரிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு கர்த்தர்
ஆதாம் இடத்தில் எதிர்பார்த்தார், இஸ்ரேல் மக்கள் இடத்தில் எதிர்பார்த்தார், தாவீதின் சந்ததியில் எதிர்பார்த்தார். ஆனால் இதெல்லாம் அந்த பழைய உடன்படிக்கை எல்லாமே அதெல்லாம் விழுந்து போன கூடாரமாக இருந்தது. ஆனால் புதிய உடன்படிக்கையின் மூலமாக கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? அந்த கூடாரத்தை, அந்த உறவை புதுப்பித்து அதில் பழுதாய் போனவைகளாம் சீர்படுத்தி இன்றைக்கு இந்த ரட்சிப்பின் மூலமாக செம்மையாக தேவனே நிறுத்தியிருக்கிறார். நான் அதை செய்வேன் என்று சொன்னார், அதை இன்றைக்கு செய்து முடித்திருக்கிறார். ஆகவே தான் மறுபடியும் கட்டும் தேவன் என்று சொல்லி நான் போத்து வருகிறேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மறுபடியும் கட்டியிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார், நித்திய ஜீவனை வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த வெளிச்சத்தில் நாம் நடக்கும்போது நாம் கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தில் ஒரு நாளும் விலகாமல் நடப்போம். அங்கே எழுதியிருக்கிறது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஒரே ஆவியாக இசைந்திருக்கிறோம். இந்த அறிவு தான் நமக்கு மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் ஆவியும் என்னுடைய ஆவியும் கிறிஸ்துவின் ஆவியோடு இசைந்திருக்கிறது. நமக்கு தேவனோடு அப்படிப்பட்ட ஒரு உறவை தேவன் இன்றைக்கு இந்த ரட்சிப்பின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் யார், நாம் எப்படி அவரோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை மறந்து போகாமல் நாம் நடக்க கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.